சித்தர் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, சித்தர்களின் அருளால் நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மிஸ்டர் லேடிஸ் ஊடக ரசிக பெருமக்களே, இன்றைக்கு உலகம் முழுதும் பெரும்பாலான மக்கள் அவதி உறுகிற ஒரு சங்கடமான பிணி என்னவென்றால் இரைப்பை சார்ந்த பிணி. ஒன்று, அஜீரணம், செரிமானமாகவில்லை. இன்னொன்று, சாப்பிட்டால் ஏப்பம் எதிர்த்து ஏப்பம் வருகிறது. அடுத்து, ஏப்பம் கேட்கிற சத்தம் இருக்கிறதே பக்கத்து வீட்டு கேட்கிற அளவுக்கு ஏப்பம் பெரிதாக சத்தம் போட்டு வருகிறது. அடுத்து, சாப்பிட்ட உணவு சில நிமிடங்கள் கழித்து தொண்டை வரையில் திரும்ப எதுக்களித்து வந்து தொண்டையில் ஒரு எரிச்சலை உருவாக்குகிறது, நெஞ்செரிச்சல். இன்னும் சிலர் இரவில் உண்டுவிட்டு படுத்தால் அது புளிச்ச ஏப்பமாக நெஞ்சு வரையில் வந்து அப்படியே காருகிறது. வயிற்றிலே புண் இருப்பதனாலே அல்சர் புண், காரம் சாப்பிட முடியவில்லை, சாப்பிட்டால் கடுமையான வயிற்று வலி வந்து விடுகிறது. அப்போ இந்த பர்பிங் என்று சொல்லுகிற ஏப்பம், இன்டைஜஷன் என்று சொல்லுகிற அஜீரணம், கேஸ்ட்ரைட்டிஸ் என்கின்ற வாயு உப்புசம், அல்சர் என்கின்ற வயிற்றுப்புண், இந்த 4 தொல்லைகளும் இன்றைக்கு மக்களை பெருமளவிலே பீடித்திருக்கிறது. பழங்காலத்தில், எங்கள் காலத்தில் இருந்ததை விட இப்பொழுது அதிகமான மக்கள் இந்த தொல்லையிலே அவதி உறுகிறார்கள். காரணம் என்ன? முதல் காரணம் மன அழுத்தம். பல இன்றைய நிலையிலே குணமாக்க முடியாமல் மக்கள் அவதிப்படுகிற அளவுக்கு காரணமாக இருக்கிற பல நோய்களுக்கு முதல் காரணம் எதுன்னா மன அழுத்தம், டென்ஷன், ஆன்சைட்டி, ஒரிஸ், ஃபியர். இதெல்லாம் தான், இந்த மனம் சார்ந்த உபாதைகள் தான் இத்தனைக்கும் காரணம். சில சொல்லுவோம் நேரத்துக்கு சாப்பிடுறது இல்லை, அது ஒரு காரணம். ஏன்னா நேரத்துக்கு சாப்பிட ஆரம்ப காலத்தில் பழக்கி விடப்படுகிறோம். அந்த நேரம் வந்தவுடனே வயிற்றிலே அமிலங்கள் சுரக்க துவங்கி விடுகின்றன. அது செரிப்பதற்கு அங்கு உணவுப் பொருள் இல்லை என்றால் அது குடலையே வேக வைத்து விடுகிறது, குடலையே அரித்து விடுகிறது, அது அல்சர் ஆகி விடுகிறது. அது உண்மைதான். மன அழுத்தத்தினாலே அஜீரணமும் ஏப்பமும் புளிச்ச ஏப்பமும் வருகிறது. இதையெல்லாம் தடை செய்து கொள்வதற்கு அவ்வப்போது அமிலமடக்கிகளை விழுங்கி கொண்டு காலத்தை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். அதை நிரந்தரமாக குணமாக்க வேண்டுமான முதலிலே மனதை அழுத்தம் இல்லாமல் இருப்பதற்குரிய மருந்தை முதலில் அவர்களுக்கு தர வேண்டும். நான் என்னுடைய மருத்துவமனையில் இதைத்தான் பின்பற்றுகிறேன். இப்போ முதல்ல இந்த வயிறில் ஏப்பம் வருகிறது, பொறுமல் இருக்கிறது என்பதற்கு என்ன செய்யலாம்? ஒரு சுலபமான வழி சொல்லுகிறேன். ஓமம் என்று ஒன்று நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிறது. இந்த ஓமத்தை இந்த முறுக்கு சுடும்போது முறுக்கு மேலே போட்டு செய்வார்கள். என்னன்னா பாருங்க, முறுக்கில் கடலை மாவு இருக்கும். இந்த கடலை மாவோடு சேர்ந்து முறுக்கு எடுத்துக்கொள்ளுகிற போது அது வயிற்றிலே எரிச்சலை, பொறுமலை உருவாக்கும். அதை சரி செய்ய வேண்டுமானால் அதிலே ஓமத்தை சேர்த்து செய்ய வேண்டும். இந்த மனமும் நன்றாக இருக்கும், ருசியும் நன்றாக இருக்கும், உபாதையும் உடலில் வராமல் தடுக்கும். இதான் உணவே மருந்து. அப்போ இந்த ஓமத்தை எப்படி மருந்தாக பயன்படுத்துவது? ஒரு தேக்கரண்டி அளவு ஓமத்தை எடுங்க. ஒரு 1/4 மணி நேரத்திலிருந்து அரை மணி நேரம் கொஞ்சம் தண்ணீர் தெளித்து அதை ஊற வைங்க. அதுக்கப்புறம் எடுத்து அதை நைஸாக அரைத்து அதை கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து ஒரு துணியில பிடித்து பிழிந்து சாறு எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த சூடு பண்ண வேண்டியதில்லை, ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. அந்த சாறை காலையில் வெறும் வயிற்றில் குடியுங்கள். வயிற்றில் இருக்கிற இரைச்சல், பொறுமல், வயிறுப்பல் எல்லாம் ஓடி போயிடும். சித்த வைத்திய மகுடம் சுப்பிரமணியம் பிள்ளை சொல்லுவார், பச்சை ஓமம் அரைத்து கலக்கியே, பச்சை ஓமம் அரைத்து கலக்கியே, இச்சையோடு குடித்திடில் வயிற்றுள்ளே, உச்சமுற்ற இரைச்சல் பொறுமலும் அச்சமுற்று அடியோடு மாறுமே சொல்ற. பச்சை ஓமத்தை அரைத்து தண்ணீரிலே கலக்கி வடிகட்டி குடித்தால், இச்சையோடு விரும்பி சாப்பிட்டால் உச்சமுற்ற இரைச்சல், பொறுமல், வயிற்றில் இருக்கிற இரைச்சலும் பொறுமலும் அச்சமுற்று அடியோடு மாறுமே. அனுபவத்திலே நான் பார்த்திருக்கேன். பலர் சொல்லி அந்த பலனை அனுபவித்து எனக்கு என்னிடத்திலே வந்து பகிர்ந்து கொண்டு மகிழ்ந்திருக்கிறார்கள். நம்பிக்கையோடு இதை பயன்படுத்துங்கள். இது யாருக்கு? வயிற்றில் கேஸ்ட்ரைட்டிஸ் உள்ளவர்களுக்கு இது பரிகாரம். அடுத்து, வயிற்றிலே கேஸ்ட்ரைட்டிஸுக்கு என்று இதை பயன்படுத்துகிறோம். வயிற்றிலே புண் இருக்கிறது, ஆற மாட்டேங்கிறது, அதுக்கு என்ன பண்றது? எல்லோருக்கும் தெரிந்திருக்கிற ஒரு மூலிகை
மிளகு தக்காளி இலை அல்லது மணத்தக்காளி இலை. இந்த மணத்தக்காளி இலையை பச்சையாக பறித்து ஒரு 10 இலை வாயிலிட்டு நன்றாக மென்று அந்த சாறு வாயிலே படும்படியாக அதை விழுங்கினால் வெறும் வயிற்றில் ஒரு 4-5 நாட்களுக்குள்ள வாயிலே வருகிற அல்சர் அத்தனையும் குணமாயிடும். வாயில, நாவில, தாளில, எகிர்ல இங்க வருகிற புண்ணையெல்லாம் அது வாயிலே கொஞ்ச நேரம் வைத்து குதப்பி சாப்பிட வேண்டும். கொஞ்சம் கசக்கும், சிறு கசப்பா இருக்கும். ஒரு நாளை கசப்பு தெரியும், 2 நாள்ல அந்த கசப்பு தெரியாது. அப்படி மிளகு தக்காளி இலை வாயிலே இருக்கிற புண்ணை ஆற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது. கிராமப்புறத்தில் அதை உணவாக செய்து கொடுப்பார்கள். அதை இலை தண்ணி சாறுன்னு சொல்லுவாங்க. மிளகு தக்காளி இலையை கொஞ்சம் தண்ணி சாறாக கிராமத்துல எல்லாம் இன்றைக்கும் அந்த தயாரிக்கிற முறை இருக்கிறது. அந்த இலை கசக்காது சாப்பிடலாம், அந்த தண்ணீரை குடிக்கலாம், அவ்வளவு ருசியாக இருக்கும். வாயில இருக்கிற புண்ணை ஆற்றி விடும். அப்படிப்பட்ட சக்தி மிளகு தக்காளி இலைக்கு இருக்கிறது. இன்றைக்கு மார்க்கெட்ல கடையிலெல்லாம் மிளகு தக்காளி இலை விற்கிறது. நிறைய உரம் போட்டு விளைய வைத்தது, வேறு வழி இல்லை, என்ன பண்றது, அதை வாங்கி பயன்படுத்தலாம். அதுல என்ன சத்து இருக்கிறது? பைரிடாக்சின் என்று ஒரு B6 என்கின்ற ஒரு விட்டமின் சத்து அதில் இருக்கிறது. அது புண்ணை ஆற்றுகிற வல்லமை படைத்தது. அது எங்கிருந்து கண்டுபிடித்தார்கள்? மிளகு தக்காளி இலையில் அந்த சத்து இருக்கிறது. அதை செயற்கையாக எந்திரத்தை கொண்டு உருவாக்கினார்கள். ஆனா நீங்கள் அதை B6 வைட்டமினை சாப்பிடுகிற போது அந்த புண்ணு ஆறும், திரும்ப திரும்ப வரும். நம்ம மிளகு தக்காளி இலையை சாப்பிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப வருவதில்லை. அதே வேதியியல் பொருள் தான் தயாரிப்பது. வேதியியல் மருந்தா வரபோது கருவிகள், அந்த மூலிகைகள் தாவரத்திலே அந்த பச்சையத்தில் சூரியனுடைய சக்தியினாலே இயற்கையாக தயாரிக்கப்படுகிற போது அதனுடைய தன்மை வேறாக இருக்கிறது. கெமிஸ்ட்ரி ஒன்னாதான் இருக்கு, செயல்பாட்டு திறன் வேறவாக இருக்கிறது. இப்போ மிளகு தக்காளி இலைக்கு புண்ணை ஆற்றுகிற தன்மை உண்டு. இதுல என்ன ஆராய்ச்சி சித்தர்கள் அந்த தாவரத்தில் இருக்கிற ஒவ்வொரு பகுதிக்கும் என்ன பலன் இருக்கிறது என்பதை எல்லாம் ஆராய்ந்து சொன்னார்கள். காய்க்கு கபம் தீரும் காரிகையே அவ்விலைக்கு, காய்க்கு கபம் தீரும் காரிகையே அவ்விலைக்கு, வாய்க்கிறந்தி வேக்காடு மாறும் காண், தீக்குள் உனக்கிடு வற்றல் ஒரு பிணியார்க்கு ஆகும், நல்ல மணத்தக்காளிக்கு உள்ளவாறு என்று தேரர் சொல்வார். என்ன சொல்லுகிறார்? ஒரே தாவரம், அதிலே காயினுடைய பண்பு வேறு, இலையினுடைய பண்பு வேறு, வற்றலினுடைய பண்பு வேறு என்று பிரிக்கிறார். என்ன சயின்ஸ் இது? காய் வெப்பத்தை தரக்கூடியது. கபநோய் இருக்கிற போது அந்த காயை குழம்பு செய்வார்கள். மணத்தக்காளி வற்றல் குழம்பு, அது சாப்பிட்டா சளியை முறிச்சிடும். காய்க்கு கபம் தீரும், கபத்தை அகற்றுகிற ஆற்றல் காய்க்கு உண்டு. காரிகையை பெண்மையிலே அவ் இலைக்கு வாய்க்குள்ளே வருகிற புண்ணை ஆற்றிவிடும். காய்க்கு கபந்தீரும் காரிகையே அவ்விலைக்கு வாய்க்கிறந்தி வேக்காடு மாறுங்கான், வாயில இருக்கிற புண்ணு, வேக்காடு, அழற்சி இதெல்லாம் மாறி போயிடும். அடுத்து சொல்றார், தீக்குள் உனக்கிடு வற்றல் ஒரு பிணியா இருக்காகும். இந்த தீயிலே இட்டு பொரித்து எடுக்கிற, எண்ணெயில இட்டு வறுத்து எடுக்கிற வற்றல் இருக்கிறது, அது இம்யூனோ மாடுலேட்டரி. அது என்ன பண்ணுகிறது? நோயுற்றவர்கள் நோயில இருந்து மீளுகிற போது அவர்களுடைய மீள்திறனை அதிகரித்து திரும்ப இயல்பு நிலைக்கு வர உதவுகிற ஆற்றல் வற்றல்ல இருக்கிறது. அப்போ இலையை எதற்கு, காயை எதற்கு, வற்றலை எதற்கு என்றெல்லாம் தமிழ் கூறும் நல்லுலகம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தெளிந்திருந்திருக்கிறது என்பது நமக்கெல்லாம் பெருமைதான். ஆனால் அதை பின்பற்றாமல் நாம் வேறு வகையிலே சென்று திரிவது நமக்கெல்லாம் சங்கடம்தான், கஷ்டம்தான். அதை நாம தான் புரிஞ்சுக்கணும். அப்போ மணத்தக்காளி இலை. இன்னொரு இலை இருக்கிறது, பலருக்கு அது தெரிவதில்லை. தெரிந்தவர்கள் அந்த இலையை கையாண்டால் வயிற்றிலே வருகிற பல வகையான புண்கள், என்னென்ன வகையான புண்கள்? இந்த அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ், இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம், இப்படி வரிசையில் அடிக்கிட்டே போறாங்கல்ல, குடல் அழற்சியினாலே வருகிற நோய்கள், அந்த நோய்களை எல்லாம் சரி செய்கிற ஆற்றல் அந்த இலைக்கு இருக்கிறது. அது என்ன இலை? பொடுதலை என்று ஒரு இலை, லிப்பியா நாடிஃப்ளோரா என்று அதனுடைய தாவர இயல் பெயர். பொடுதலை, பொடுதலையின் பேருரைத்தால் போராம போக்கும், மடுதலை காசமும் அடங்கும் கடுகிவர், பேதியோடு சூலை நோய் பேசறியவன் மேகம், வாதம் போம் மெய் உறக்கும் வாழ்த்து என்று ஒரு பாடல்ல சொல்லுவார். பொடுதலுடைய பேரை சொன்னா போதுமா, வயிற்றுல இருக்கிற உபாதைகள் எல்லாம் ஓடி போயிடும். வயிற்றுப்போக்கு, வயிற்று இறைச்சல், வயிற்றிலே புண்ணு,
அத்தனையும் சரியாக போய்விடும். பொடுதலை என்கின்ற ஒரு இலைக்கு பொடுதலையும் வில்வத்தையும் அதன் கூட கீழா நெல்லியும் சேர்த்து அதிலே கஷாயம், அதிலே தைலம் இறக்கி அதை கொடுத்து ஏராளமான பேர்களுக்கு கருப்பை புண், கர்ப்பப்பை புண், குடல் புண், வயிற்றுப்புண், இந்த மாதிரி உடல் உள்ளுறுப்புகளில் வருகிற பல புண்களை எல்லாம் ஆற்றிய அனுபவம் எனக்கு உண்டு. ஆகையினாலே நான் சொல்லுவது ஏதோ நூலில் படித்து வந்து பாடலை விளக்கி பொருள் சொல்லுவர்கள் செய்தி அல்ல, அனுபவித்து பார்த்து சரி என்று கண்டதை சொல்லுகிறேன். நீங்கள் இன்னொரு முறை அதை போய் பரிசோதிக்க வேண்டியதில்லை, ஐயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்பிக்கையோடு இவைகளை கையாளலாம். எப்படி கையாளுவது? பொடுதலை இலை கிராமப்புறத்தில் கேட்டால் வரப்புல எல்லாம் இருக்கு, கொண்டு வந்து கொடுப்பார்கள். இந்த பொடுதலை இலையை கொஞ்சம் லேசா தண்ணியில கழுவிட்டு லேசா தண்ணி தெளிச்சு அரைச்சோம்னா அது கல்கம் என்று வரும். அதாவது விழுது போல, சந்தனத்தை அரைத்தா வருது பாருங்க, அந்த மாதிரி விழுது போல கெட்டியாக வரும். அதை ஒரு கோலிக்குண்ட அளவுக்கு காலையில் பாலில் அல்லது மோரில், வெள்ளாட்டு பால் ரொம்ப சிறப்பு, பசும்பால் அது பரவாயில்லை, இதில் ஏதாவது ஒன்றிலே அன்றாடம் வெறும் வயிற்றில் காலையில் இதை பாலோடு சேர்த்து சாப்பிட்டு கொண்டு வந்தால், அல்லது வெண்ணெய் எடுத்த மோரோடு சேர்த்து சாப்பிட்டு கொண்டு வந்தால் வயிற்றில் இருக்கிற பல வகையான அழற்சிகளையும் புண்களையும் ஆற்றிக்கொள்ளலாம். அந்த சக்தி அதில் இருக்கிறது. நம்ம இன்டைஜஷன் அது பல பேருக்கு இருக்கிறது, சரியாக செரிமானம் ஆவதில்லை. இன்டைஜஷனுக்கு முதல் மருந்து உணவை மென்று சாப்பிடுதல். நம்ம சொல்லியிருக்கேன், உணவை 50 முறைக்கு குறையாமல் மென்று சாப்பிடுங்கள். மென்று சாப்பிட்டாலே நாம் தின்ற உணவு முழுக்க செரிமானம் ஆகிவிடும். அங்கே ஒரு பெரிய தப்பு பண்ணுறேன்னா, வாயிலே சுரக்கிற அமிலங்கள், வாயிலே இருக்கிற பல்லிலே அறைபடுகிற அந்த எந்த உணவோ அந்த உணவை நாக்கு புரட்டி தந்து அது சலைவரி அமிலத்தோடு உமிழ்நோயோடு கலக்கிற போது அது முழுமையாக வாயிலே செரிமானமாகி விடுகிறது. அது வயிற்றுக்கு போகும்போது அடுத்து வயிற்றுக்கு இந்த செரிமான வேலை ரொம்ப குறைஞ்சு போயிடும். அப்போ வாயிலிட்டு உணவை மென்று சாப்பிடுவது ஜீரண சக்தியை தருவதற்கு ஒரு சிறந்த மருந்து. அடுத்தது என்ன? எளிதிலே பயன்படுத்துகிற நம்ம தயாரிக்கிற மருந்து என்று எடுத்துக்கொண்டால் இஞ்சியை போல சிறந்த செரிமான சக்தியை தருகிற, நோய் எதிர்ப்பாற்றலை தருகிற, ஏன்னா ஜிஞ்சிபரால் என்ற ஒரு சத்து அதில் இருக்கிறது என்று இன்றைக்கு கண்டுபிடித்திருக்கிறார்கள். அது புண்ணை ஆற்றுகிறது, வீக்கத்தை அகற்றுகிறது, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, ஆன்டி டியூமர் என்று பல பண்புகள் அதில் இருப்பதாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த இஞ்சி இருக்கிறது, அந்த இஞ்சியை தோலை அகற்றிவிட்டு, எனக்கு தெரியும் ஒரு பெரியவர் 94 வயது வரை இருந்தார், என்னுடைய நண்பருடைய தந்தை. அவர் காலையிலிருந்து வெறும் வயிற்றில் பழக்கி கொண்டார் இஞ்சியை மென்று சாப்பிடுவதற்கு. இஞ்சி உரங்களை விட்டு எடுப்பார், தோலை சீவார், காலையில் வெறும் வயிற்றில் மென்று சாப்பிட்டு விடுவார். அவருக்கு 94 வயது வரைக்கும் கேஸ்ட்ரைட்டிஸே வந்தது கிடையாது. இப்போ நாம போய் சாப்பிட்டோன்னா வயிறு ஏறியும் வாய் ஏறியும் அடுத்த நாள் என்னை திட்ட ஆரம்பிச்சிடுவீங்க. நான் உங்களை அப்படி சாப்பிட சொல்லலை. இஞ்சி என்ன பண்ணணும்? முதல்ல உரங்கள் அளவுக்கு இஞ்சி எடுத்து அதை நன்றாக தட்டி அதில் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து பிழிந்து இந்த சாறு எடுத்து அதை ஒரு அகலமான ஒரு கப்புக்குள்ளே, அந்த காலத்தில் டபரான்னு சொல்லுவாங்க, அந்த காப்பி குடிக்கிறதுக்கெல்லாம் அப்போ எப்படி இருக்குன்னா ஒரு டம்ளரும் ஒரு டபராவும் வரும், அது தட்டையாக இருக்கும். அதில் ஊற்றி ஒரு 15 நிமிஷம் வைத்திருந்து விட்டு பிறகு மேலே இருத்தால் மேலே இருக்கிற திரவம் வந்துவிடும், உள்ளே அடியில் ஒரு சுண்ணாம்பு படிந்திருக்கும். அது அகற்றப்பட வேண்டியது. அந்த இஞ்சிக்கு சுத்தி எதுன்னா அந்த உப்பை அகற்றிவிட வேண்டும். அந்த சாறை எடுத்து அதை ஒரு சட்டியில் இட்டு அடுப்பில் ஏற்றி சூடுபடுத்தினால் அது லேசாக பொங்கும்போது அதில் கொஞ்சம் அந்த ருசிக்கு ஏற்ற அளவுக்கு அல்லது ஒரு மேசக்கரண்டி அளவுக்கு இஞ்சி சாறு எடுத்திருந்தீங்கன்னா ஒரு தேக்கரண்டி அளவுக்கு அதில் நல்ல தேன் சேர்த்தால் அந்த தேனை சேர்த்து அதை அடுப்பை நிறுத்தி விட்டு தேனோடு சேர்த்து அதை கலக்கி அதை காலையில் அருந்து கொண்டு வந்தால் நிரந்தரமாக செரிமான கோளாறுல இருந்து விடுபட்டு விடலாம். இப்போ செரிமானத்தை சரி செய்து கொள்ள, கேஸ்ட்ரைட்டிஸை சரி செய்து கொள்ள, வயிற்று புண்ணை ஆற்றிக்கொள்ள, ஏப்பம் வருவதை தவிர்த்து கொள்ள, இப்படி ஒவ்வொரு மருந்தாக இந்த மருந்துகளை எல்லாம் நாம் கையாளலாம். இவைகளெல்லாம் சேர்த்து ஒன்றாக கிடைத்தால் எப்படி இருக்கும்? அதாவது ஒரே தயாரிப்பினால இத்தனை கம்ப்ளைண்ட்டையும் சரி செய்ய முடியுமா என்று ஒரு ஆய்வை மேற்கொண்டதிலே பிகு என்ற ஒரு தயாரிப்பை அன்பு ஃபார்மா தயாரித்து அளித்திருக்கிறார்கள். பிகு என்பது என்னன்னா BIGU, B ஃபார் பர்பிங், I ஃபார் இன்டைஜஷன், G ஃபார் கேஸ்ட்ரைட்டிஸ், U ஃபார் அல்சர். பிகுன்னு பேர் அதுக்கு. யார் வேணாலும் குடிக்கலாம்.
ஒரு 20 ml அல்லது 25-30 ml 3 வேளையும் அதை பருகி கொண்டு வந்தால் எவ்வளவு மோசமான வயிற்று புண்ணு இருந்தாலும், அஜீரணம் இருந்தாலும், ஏப்பம் இருந்தாலும் சரியா போகிறது என்பது மக்களுடைய அனுபவம். எப்படி சரியா போகுது? நான் சொன்ன மூலிகைகள் அனைத்தும் அதில் இருக்கிறது. அப்போ இந்த மூலிகைகள் எல்லாம் நீங்கள் கையாண்டு தயாரித்தும் சரி செய்து கொள்ளலாம். அப்படி முடியாத நேரத்திலே நீங்கள் வெப்சைட்ல போய் பார்த்து அன்பு ஃபார்மாவிலே நீங்கள் ஆர்டர் போட்டும் பெற்றுக்கொள்ளலாம். இப்படிலாம் சொன்னாரே, நல்லா இருக்குது, கிடைக்கலையே என்று வருத்தப்பட வேண்டியதில்லை. பெற்றும் அல்லது செய்தும். ஏன்னா இவெல்லாம் சொல்றாரு, இதை செய்முறையை சொல்ல மாட்டாரே என்று நீங்கள் குறைபடக்கூடாது. ஆகையினால செய்முறையும் சொல்லியிருக்கிறேன், அதில் என்ன இருக்கிறது என்றும் சொல்லியிருக்கிறேன். முடிந்தவர்கள் தயாரித்து பலனடையுங்கள், தயாரிக்க முடியாதவர்கள் பெற்று பலனடையுங்கள். சித்தர்களுடைய ஞானமும் சித்தர்களுடைய மருத்துவ சிறப்பும் மக்களை சென்று அடைய வேண்டும் என்கின்ற எமது பணி தொடருவதற்கு துணை நல்லுங்கள். நன்றி, வணக்கம்.